பட்டர் நான் சிக்கன் 1 கிலோ எடுத்துகிட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக தயிர், உப்பு சேர்த்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சூடான கடாயில் வெங்காயம் போட்டு மிளகாய், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிடணும். வணக்கினதுக்கப்புறம் நமக்கு எப்பயும் போல் தக்காளி போட்டுட்டு அதை நல்லா உப்பு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறணும். வதக்கி விட்டுட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடணும். நம்ம ஏற்கனவே சிக்கன்லேயே கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா காரம் அதிகமாகிடும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் நல்லா சூடாக ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம சூடாக கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த அரைச்சதை அதில் சூடாக அதில் நம்ம நல்லா ஊற்றினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே ஊற வச்ச சிக்கன் எடுத்து அதில் நல்லா போட்டு நல்லா சூடு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதித்து வர வரைக்கும் நம்ம பட்டர் நான் செய்யலாம். மைதாவில் ஒரு 2 மணி நேரம் எப்பயும் போல் மைதாவை ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம சப்பாத்திக்கு பிழையிற மாதிரி பிழைஞ்சிட்டு எள்ளு போட்டு அதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டு நல்லா எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் சூடாக நம்ம சிக்கன் பட்டர் மசாலா ரெடி ஆயிடும். அப்புறம் வச்சு சர்வ் பண்ணுங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நல்ல ஒரு டின்னருக்கு நல்லாயிருக்கும்.